வணக்கம். ஜிகே ஹோம் டிப்ஸ். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது சளி இருமலை ஓட விரட்டுற ஒரு மிளகுப்பால் எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நமக்கு சாதாரணமாகவே மழை நேரங்களை விட இப்படி வெயில் நேரங்களில் சளி பிடிச்சது அப்படின்னா சீக்கிரம் போகாது. இன்றைக்கி நாம் ரெடி பண்ணுற இந்த மிளகுப்பாலை குடிச்சிங்க அப்படின்னா சளி இருமல் உடனே சரியாயிரும். இது ஒரு நாளைக்கு 2 வேளை 3 நாள் குடிச்சிங்கன்னா போதும். அதுக்கப்புறம் குடிக்க வேண்டாம். 3 நாள்லேயே எப்படிப்பட்ட இருமல் எவ்வளோ சளி இருந்தாலும் சளியை அறுத்து வெளியில் கொண்டுவந்துடும். இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக ஜிகே ஹோம் டிப்ஸ் சேனலை பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்முடைய பதிவுகள் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கணும் அப்படின்னா பக்கத்துலேயே வர பெல்லையும் டச் பண்ணி அதில் ஆல்ன்ற ஆப்ஷனை தேர்ந்தெடுத்து வச்சுக்கோங்க. நாங்கள் போடுற புத்தம்பது வீடியோக்கள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மிளகுப்பால் ரெடி பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கிட்டு ஒரு 2 கிளாஸ் அளவுக்கு அதில் பால் சேர்த்துக்கிறலாம். நான் இன்னைக்கு சேர்த்துருக்கிறது சுத்தமான பசும்பால், அதனால் தண்ணி சேர்க்கலை. பாக்கெட் பால் சேர்த்திங்க அப்படின்னா தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ பால் சூடாகட்டும். பால் சூடாகும் போதே இதுக்கு தேவையான மசாலாவை நம்ம ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு உரல் எடுத்திருக்கேன். அதில் 3 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு துண்டு இஞ்சி, 2 ஏலக்காய், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா 1-2 நச்சுக்கிறோம். ரொம்ப மாவாக்க வேண்டாம். லேசாக 1-2 நச்சோம் அப்படின்னா போதும். நச்சு எடுத்துக்கிறோம். முதல்ல பாருங்கள், இந்த அளவுக்கு உரல் நைப்பட்டதுக்கப்புறம் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. மிளகு சேர்த்து நல்லா தட்டிக்கோங்க. இது ரொம்ப காரம்லாம் இருக்காது. நம்ம இதை கஷாயமாக போடும்போது கொஞ்சம் காரம் இருக்கும். நம்ம பாலில் சேர்க்கும்போது உங்களுக்கு காரம் இருக்காது. நல்லா இடிபட்டுருச்சு பாருங்கள். 1-2 இடிச்சிருக்கோம். இப்போ நாம் இதை அப்படியே எடுத்து அடுப்பில் சூடு பண்ணிகிட்டு இருக்க பாலில் சேர்த்துடலாம். பால் லேசாக சூடாகிக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம இதில் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இது கூடவே நம்ம 1/2 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் என்ன தேயிலை யூஸ் பண்ணுவீங்களோ அதை சேர்த்துக்கோங்க. பால் பொங்குனோடனே மிதமான தீயில் வச்சுருங்க. இப்போ கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறலாம். சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். நம்ம போட்டிருக்கிறதுக்கு எல்லாம் நல்லா எசன்ஸ் இறங்கணும். அதனால் அடுப்பு மிதமான தீயில் இருந்ததுன்னா நல்லா கொதிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ஜலதோஷம் இருமல் பிரச்சனை இருக்கிறவங்க சின்ன குழந்தையாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் டீ குடிக்கிறத நிப்பாட்டிட்டு இதை ஒரு 3 நாளைக்கு மட்டும் காலையிலையும் சாயங்காலம் குடிச்சிங்க அப்படின்னா அந்த ஜலதோஷமே உங்களுக்கு இருக்காது. இருமல் நல்லா குறைஞ்சிரும். இப்போ நம்ம இதில் இனிப்புக்காக பனங்கல்கண்டு சேர்த்துக்கிறலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு பனங்கல்கண்டு சேர்த்துருக்கோம். இந்த இதில் நம்ம கண்டிப்பாக பனங்கல்கண்டு தான் சேர்க்கணும். இதில் சேர்த்துருக்கிற எல்லாமே சளியை குறைக்கிறதுக்காக உள்ள மருந்து. இதை நம்ம கஷாயமாக சேர்க்காமல் பாலில் சேர்த்து டீ மாதிரி குடிக்கிற போகிறோம். அதனால் இது எல்லாமே நம்ம சேர்த்து குடிக்கும்போது மருத்துவ குணம் இன்னும் அதிகமாக இருக்கும். குடிக்கிறதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கஷாயமாக செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க வேண்டாம்பாங்க, இல்லை பெரியவங்களே ஒரு சிலர் எனக்கு வேண்டாம் அப்படிம்பாங்க. இப்படி குடிச்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். 3 நாள் மட்டும் குடிச்சிங்கன்னா போதும். எப்பேற்பட்ட சளியும் உங்களுக்கு உடனே சரியாயிரும். நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டோம். கொஞ்சம் ஆறட்டும். ஆறினதுக்கப்புறம் இதை வடிகட்டி வச்சு எடுத்துக்கிறலாம். ரெடி ஆயிடுச்சு மிளகுப்பால். நம்ம வெயில் நேரங்களில் ஒரு சிலருக்கு தொண்டை ஒரு மாதிரி கரகரன்னு இருக்கும், ஒரு மாதிரி புகைச்சலாக இருக்க மாதிரி இருக்கும். அப்படிப்பட்டவங்களும் இதை ஒரு 3 நாள் மட்டும் தொடர்ந்து குடிங்க. ஒரு நாள் குடிச்சிட்டு விட்டுறாதீங்க. காலையில் சாயங்காலம் 3 நேரம் குடிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த தொண்டை புகைச்சல், இருமல் எல்லாமே சரியாக வந்துடும். நீங்களும் இதே மாதிரி இந்த மிளகுப்பால் செஞ்சு குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்ற கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போல் இன்னும் நிறைய வீடியோ பார்க்குறதுக்கு ஜிகே ஹோம் டிப்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோவுக்கு மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் முழுமையாக நம்ம வீடியோ பார்த்ததற்கு நன்றி.